அம்முக்குட்டி எங்கம்மா அவன் உள்ள ஒளிஞ்சுன்னுக்குறானா? டேய் டேய் என்னடா பண்ற? உள்ள என்ன பண்ற? டேய் உள்ள போய் ஒளிஞ்சுன்னு என்ன பண்ற? உள்ள போதான், அதே உள்ள போய் ஒளிஞ்சுக்குதான். சரி விட்டுடு, அவனே போய் ஒளிஞ்சுக்கிட்டு வந்தா உள்ள போய். சோ என்ன பண்ற? உள்ள போய் உட்காந்துக்கின கம்பளி உள்ள சும்மா. கிரேஷ் ஏ செல்லக்குட்டி என்னடா பண்ற? வெளியே வாடா வெளியே. கடிக்குது. உள்ள வச்சு கேடி.